அம்பால் கிரீன் பவர் என்டர்பிரைசஸ் வந்து ஜெனரேட்டர் ஃபீல்டில் 20 வருஷமாக இருக்கிறதா நான் சொல்லியிருக்கிறேன். இந்த 20 வருஷத்தில் எங்களோட குறிப்பிடத்தக்க வெற்றின்னு பார்த்தீங்கன்னா சிவகாசி, விருதுநகர் 2012-13 அந்த மின்தடை காலங்களில் 10 மணி நேரம் 8 மணி நேரம் மின்தடை இருந்த காலங்களில் அந்த தொழில் நகரத்தில் வந்து அதிகமான ஆர்டர்ஸ் வந்தது. அதிகமான ஆர்டர்ஸ் வரும்போது நாங்கள் அதை எப்படி பண்ணோம் அப்படின்னா, ரொம்ப ப்ரியாரிட்டியில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது ரொம்ப டிமாண்டில் இருந்தது. ஒரு பணம் போட்டால் 1 மாதம் 2 மாதம் ஆகுது. அந்த மாதிரி நேரங்களில் நான் என்ன பண்ணேன்னா, பர்ச்சேஸ் ஆர்டர் மட்டும் வாங்கி லாகின் பண்ணிவிட்டு அந்த ஜெனரேட்டர் எப்போ ரெடி ஆகுதோ அன்றைக்கி ஃபுல் பேமெண்ட் வாங்கி வித்தின் 2 டேஸில் சப்ளை பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். சிவகாசியில் என்னோடய குறிப்பிடத்தக்க அளவில் வெற்றிங்கிறது வந்து அந்த ஓனர்ஸ்லாம் என்னை வந்து நம்பினாங்க, 100% நம்பினாங்க. சுப்பையாட்ட பணம் கொடுத்தா கரெக்டாக ஜென்ரேட் வந்துடும் அப்படிங்கிறது சிவகாசியோட வெற்றி. அப்படி ராஜபாளையத்தில் பார்த்தீங்கன்னா, ராஜபாளையத்தில் எல்லா முன்னணி நிறுவனங்களுக்கும் ஜென்ரேட்டர் கொடுத்துருக்கோம். கும்பரன் ஸ்வீட்ஸ் ஆகட்டும், ஆனந்தாஸ் ஆகட்டும், அங்கே இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல் யூனிட்டு. ராஜபாளையத்தில் பெரும்பகுதியான நிறுவனங்கள் வந்து நம்மகிட்ட ஜென்ரேட்டர் வாங்காத கஸ்டமர்ஸ்னு யாரும் இருக்க மாட்டாங்க. அப்புறம் அப்படியே அந்த மேற்கு மலை தொடர்ச்சியில் வந்தாச்சுன்னா சிவகிரியில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள், புளியங்குடியில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸு, அக்ரியில் இருக்கக்கூடியவங்க, சொக்கம்பட்டியில் இருக்கக்கூடிய சவுண்ட் சர்வீஸு, தென்காசி, இது ஃபுல்லாகவே நாங்கள் வந்து ஃபீல்டில் ஒர்க் பண்ணியிருக்கோம். நம்ம ஃபோனில் பேசி ஆர்டர் எடுக்கிறத விட நேரடியாக கஸ்டமரை சந்தித்து கஸ்டமருக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதிலேருந்து வரக்கூடிய ஃபீட்பேக்கை வந்து நாங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லி அதிலேருந்து தான் அவங்களுக்கு சஜஷன் கொடுத்துருக்கேமே ஒழிய ஒவ்வொருத்தரும் ஃபோனில் இப்போ நிறைய கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் இல்லை பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இங்கேருந்து நீங்கள் ஏதோ ஒரு ஜென்ரேட்டர் ஆர்டர் போடுவீங்க, 15 kV 25 kVன்னு ஆர்டர் போடுவீங்க. ஆனால் அங்கே இருக்கிறது வந்து 125 kV தேவைப்படும். இந்த ஃபோனில் நீங்கள் சொல்லுவீங்க, கொட்டேஷன் அனுப்புவாங்க, பேமெண்ட் போடுவீங்க, ஜென்ரேட்டர் வரும், ஜென்ரேட்டர் வந்து ஓடும்போது லோடு பத்தலை அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்க்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, கஸ்டமர் சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் எங்களோட இன்ஜினியர்ஸோ இல்லை நானோ இல்லை என்னோடய சர்வீஸ் ஸ்டாஃபோ யாரோ ஒருத்தர் நேரில் போய் அந்த கஸ்டமருக்கு என்னென்ன லோடு இருக்குது, அந்த லோடோட தன்மைகள் என்ன, அவங்க பயன்படுத்தக்கூடிய மின்சாதனங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து நாங்கள் சஜஷன் கொடுத்து அவங்க என்ன சொன்னாலும் சரி, அதில் அவங்க சொல்கிறது எங்களுக்கு திருப்தியாக இருக்கணும், நாங்கள் சொல்கிறது வந்து அவங்களுக்கு திருப்தியாக இருக்கணும். இந்த மாதிரி நேரங்களில் மட்டும்தான் நாங்கள் வந்து ஆர்டர்ஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறோம். இது முக்கியமான விஷயம். அவங்க கொடுக்கக்கூடிய லட்சக்கணக்கான பணத்துக்கு அந்த தொழிலுக்கு அந்த ஜென்ரேட்டர் வந்து உபயோகப்பட்டால் தான் அவங்க நம்மளை வந்து பாராட்டுவாங்க, 2 பேர்ட்ட ரெஃபர் பண்ணுவாங்க. எங்களுக்கு பெரும்பகுதியான வாடிக்கையாளர்கள் வந்து எப்படின்னா, அந்த ஜென்ரேட்டர் வாங்கினதுக்கப்புறம் சுப்பையாவை ரெஃபர் பண்ணுற மாதிரி தான் கஸ்டமர்ஸ் இருக்காங்களே வெளியே, அந்த இடத்துல தோல்வி அப்படிங்கிறது வந்து கிடையவே கிடையாது. ஆனால் நான் சொல்கிறத கேட்காம சில இடங்களில் அவங்களோட எலக்ட்ரீஷியனோ இல்லை அவங்களோட இன்ஜினியர்ஸோ பண்ணுற இடங்களில் எதிர்மறையாக போயிருக்கு. அது ரொம்ப குறிப்பிட்ட தான், விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருப்பாங்க. ஆனால் ஜெனரேட்டரை பொறுத்தளவில் முக்கியமான விஷயம் அந்த டிஜி சைசிங். திரும்ப நான் சொல்கிறது வந்து 3 phase இருக்கிற இடத்துல சிங்கிள் பேஸ் கொடுத்தாலோ, இல்லை சிங்கிள் பேஸ் தேவைப்படுற இடத்துல 3 phase கொடுத்தாலோ அந்த ஜென்ரேட்டர் வந்து சரியாக வாடிக்கையாளர்களுக்கு வந்து பயன்படாது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் கவனம் வச்சு பண்ணுறதுனால கஸ்டமருக்கு எங்கள் மேலே அபரிதமான நம்பிக்கை இருக்குது. இது ஒரு பாயிண்ட்டு. 2வது, ஜெனரேட்டரை பொறுத்தளவில் ஒரு அமௌண்ட் வந்து பெரிய அமௌண்ட்டாக இருக்கும், ஆனால் அதில் லாபம்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த கம்மியான லாபத்துலேயும் நாங்கள் வந்து திறம்பட செயல்படுறதுக்கான காரணம் வந்து வாடிக்கையாளர்களோட நம்பிக்கை. வாடிக்கையாளர்கள் வந்து தொடர்ந்து நமக்கு ஆர்டர் கொடுக்கும்போதும், வாடிக்கையாளர்கள் வந்து தொடர்ந்து நம்மளை ரெஃபர் பண்ணும்போதும், நம்மளை வந்து சிபாரிசு பண்ணும்போதும் நம்மளோட தொழில் வந்து தொடர்ந்து அந்த இடத்துல நடந்துக்கிட்டு இருக்குது, வெற்றிகரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது மதுரையில் 2012-2015 வரைக்கும் இருந்த காலங்களில் மதுரையில் ஒரு அளவில் நாங்கள் ஜெயித்தோம். இறால் பண்ணை, ராமநாதபுரம் இறால் பண்ணை, திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய டைரி ஃபேக்ட்ரிஸு, தேனியில் இருக்கக்கூடிய டால் மில்ஸு, இந்த செக்மெண்ட்டாக நாங்கள் வந்து ஒர்க் பண்ணி ஜெயிச்சுட்டு வரும்போது, திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோயிலில் பெரும்பாலும் சர்ச்சஸ் வந்து நாங்கள் சிஎஸ்சி சர்ச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுத்த ஜென்ரேட்டர் தான் இருக்கும். தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்கள், உப்பளம், தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய கல்யாண மண்டபங்கள், மருத்துவமனை, இதுக்கு அதிகமாக கொடுத்துருக்கோம். திருநெல்வேலியை பார்த்திங்கன்னா, திருநெல்வேலி ஜங்ஷனில் இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்கள், செராக்ஸ் கடையாக இருக்கட்டும், ஹோட்டல் நிறுவனங்களாக இருக்கட்டும், இல்லை லாட்ஜஸாக இருக்கட்டும், இல்லை திருமண மண்டபங்களாக இருக்கட்டும், ஜங்ஷனில் மட்டுமே நமக்கு வந்து ஒரு குறிப்பிடத்தக்க அளவில் ஒரு கஸ்டமர் பேஸ் இருக்குது. ஜங்ஷன், டவுனு, இந்த பக்கம் வந்திங்கன்னா வண்ணார்பேட்டை, முன்னணி நிறுவனங்கள் எல்லாமே நம்மகிட்ட வாங்கியிருக்காங்க. திருப்திகரமான வாடிக்கையாளர்களாக இருக்காங்க. இது வந்து அம்பால் கிரீன் பவரோட ஒரு வெற்றிக்கு காரணம். திருப்திகரமான வாடிக்கையாளர், முன்னணி நிறுவனங்கள், தொடர்ந்து கொடுக்கக்கூடிய சேல்ஸு. இதனால் வந்து தொடர்ந்து நம்மளோட வளர்ச்சிங்கிறது வந்து மிதமான வேகத்தில் நிரந்தரமாக இருக்குது. அம்பால் கிரீன் பவர் என்டர்பிரைசஸில் ஜென்ரேட்டர் வாங்குறதுக்கு கஸ்டமருக்கு, வாடிக்கையாளர்களுக்கு இருக்கக்கூடிய காரணங்களில் முக்கியமானது நம்பிக்கை. 2வது, தொடர்ந்து நம்ம பண்ணக்கூடிய சர்வீஸ், கஸ்டமர் சர்வீஸு.
மூணாவது அவங்க கொடுக்கக்கூடிய பணத்துக்கு உத்தரவாதம். இந்த 3 விஷயங்களும் இருக்கிறதுனால அம்பாள் கிரீன் பவர் என்டர்பிரைசஸ் வந்து தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் வந்து நாடி வர்றாங்க.